welcome back to our channel. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு புது வீடியோ நான் போட போறேன். என்னன்னா சிக்கன் ரெசிபி எப்படி பண்றது ஈஸியா ரொம்ப ஈஸியா டேஸ்டியா இருக்க போது வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன். அவங்க வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் காமிக்கிறேன் வாங்க. வாடி. இவங்க தான். ஹாய் சொல்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு ஒரு 20 இயர்ஸா இவங்க ஃப்ரெண்டு. இவங்க பசங்க ஏன் புள்ளிங்க மாதிரி ஏன் பசங்க இவங்க பசங்க மாதிரி அவ்வளோ க்ளோஸ் நாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. சரி அவங்களுக்கு என்ன செய்யுது சரி வீடியோ போட்டுக்கினே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பண்ணிருக்கோம். பாருங்க வாங்க எப்படி இது இங்க பாருங்க. சிக்கன் வந்து 600 கிராம்ஸ்க்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். கரம் மசாலா, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் நிறைய போடணும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் ஸ்பைசியா இருந்தா தான் நல்லா இருக்கும். ஜிஞ்சரு, கார்லிக் இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்ப நம்ம நெக்ஸ்ட் நான் காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆயில் ஊத்திக்கலாம். இவ்வளவு ஆயில் ஊத்திருக்கேன். இது நல்லா காயணும். அப்புறம் இது அரைச்சி வச்சுட்டு ரொம்ப மையா அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பா இருந்தா நல்லா இருக்கும். இதுக்கு பாதி லெமன் கூட வேணும், ஏன்னா அது லாஸ்ட்ல ஊத்துறதுக்கு. அந்த கன்சிஸ்டன்சி எடுத்துக்காம இங்க பாருங்க இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொரகொரப்பா. ஏன்னா ரொம்ப மையா இருக்க கூடாது. இது நல்லா இப்போ இதை போட்டுருக்கோம். மிக்ஸ் ஆகணும். அப்புறம் வாஷ் பண்ணி வச்சு சிக்கன் இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன், அதுவும் ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் ரசம், தால் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். உப்பு எவ்வளோ சால்ட் உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். வினிகர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கொஞ்சம். A few minutes later. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது இருக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த குச்சி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் ஆயில் நான் நிறைய ஊற்றுவேன், உங்களுக்கு எவ்வளோ வேணும் நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு இந்த பிரியாணி இலை ஒன்று போடணும். 4 லவங்கம் ஒடிச்சிடுங்க ஃப்ரெண்டு. லவங்கம் 4 லவங்கம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, சும்மா கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா லைம் ஆஃப் லெமன்னு புழிஞ்சிக்கலாம். நமக்கு A few moments later. ஆஃப் லெமன் புழிஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்கும் போது நீங்கள் லெமனை புழிஞ்சிக்கோங்க. ட்ரை ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு A few inches later. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னன்னா சுட சுட ஆவி பறக்க சாப்பாடு, சிக்கன் ஃப்ரை, ரசம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். வாங்க சாப்பிடலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.